ப்ரெக்னென்சி டைமில் குழந்தைகிட்ட பேசினா குழந்தைக்கு கேட்குமா? கண்டிப்பாக கேட்கும். குழந்தைக்கு 4 வீக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆன 4 வீக்ஸ்லேயே குழந்தைங்களால் அம்மாவோட ஹார்ட் பீட்டை ஹியர் பண்ண முடியும். ஸோ 5 to 6 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களால் அம்மா வாய்ஸ் இது, மற்றவங்க வாய்ஸ் இது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். 7 to 8 மந்த்ஸில் ஃபுல் டெவலப் ஆகும், இயர் ஃபுல் டெவலப் ஆகும். ஸோ அப்போது வைட் ரேஞ்ச் ஆஃப் சவுண்ட்ஸை வந்து குழந்தைங்களால ஹியர் பண்ண முடியும். ஸோ மற்ற எல்லா சவுண்ட்ஸுமே குழந்தைங்களால ஹியர் பண்ண முடியும். ஸோ பெரியவங்களாம் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து குழந்தைங்க கிட்ட நிறைய பேசுங்க ப்ரெக்னன்சி டைமில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது உண்மை தான். ப்ளஸ் வந்து வளைகாப்பு வந்து நமக்கு 5 மந்த்ஸில் பண்ணுவாங்க, 7 மந்த்ஸில் பண்ணுவாங்க. அந்த வளையல் சவுண்ட்ஸ் எல்லாமே குழந்தை வந்து எக்ஸ்போஸ் ஆகணும். ப்ளஸ் வந்து மதருமே வந்து குழந்தைங்க கிட்ட நிறைய பேசினாங்க அப்படின்னா குழந்தைக்குமே நல்லா கேட்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பெரியவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மதர் ஹாப்பியாக இருந்தால் குழந்தைங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி டைமில் நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறீங்களோ எல்லாமே கேட்கும். ஸோ நிறைய குழந்தைங்க கிட்ட பேசுங்க, ஹாப்பியாக இருங்க ப்ரெக்னன்சி டைமில். தேங்க்யூ.